அடைக்குள்ள போடுறோம், கண்ணுல போட்டதெல்லாம் அழுறோம். டேய் அச்சோ, போடா இல்ல. அப்படியே ஆகட்டும். அப்பாடா அவன ஆளை காணோம், சாப்பிட வேண்டியதான். என்ன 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 இங்க சாப்பிட சவுண்ட் வருது? பங்கு பெரி. சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம். என்ன பாலிய வரல? உள்ள வச்சிட்டு எனக்கு தரவா மாட்டேன். இப்ப எப்படி வர வைக்கிறேன் பாரு. வாங்கம்மா வாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. அப்படியா? எம்புட்டுப்பா? ரூபாய்க்கு 2 தான். காசை கொடுத்துட்டு அள்ளிட்டு போ. சொத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. அப்பாடா, மோதேவி ஒரு வழியா தூங்கிடுச்சு. ஃபேனை நம்ம பக்கம் திருப்பி வேண்டியதான். போ அந்த பக்கம் போ சீக்கிரம் போ அந்த பக்கம். அப்பாடா போயிடுச்சா. போய் ஜம்முன்னு படுத்து தூங்க வேண்டியதான். ஆஹா, இப்பதான்டா குளுகுளுன்னு இருக்கு. என்ன காத்தே வரல? அச்சிச்சோ, பைத்தியம் முடிச்சிச்சுன்னா செத்தன் நானு. போ திரும்ப இந்த பக்கம் திரும்ப. நல்ல வேலை தப்பிச்சுட்டாயாப்பா. சரி, இங்கேயே படுத்துக்கோ.